அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வத்தின் காலை வானிலை அறிக்கை. சரியாக காலை 8 மணிக்கு ஆடியோவாக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். ஜூன் மாதம் 15ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கை. இதுவரையில் முத்துசெல்வம் மதர்மன் யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்ய நம்பர் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூட இருக்கக்கூடிய இந்த பில்லைக்கன் மீது கையை வைத்து ஆல் என்கின்ற பில் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைக்கான வானிலை அறிக்கை மிக முக்கியமான வானிலை அறிக்கை. அதனால் கடைசி வரைக்கும் இணைந்திருந்து கேட்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது வரையில் நம்ம ஏற்கனவே அறிவித்தபடியே கடந்த 3 நாட்களுக்கு முன்னாடியே தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். தென்மேற்கு வங்கக்கடலில் புதிய சுழற்சி ஒன்று உருவாகும்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் வளிமண்டல மேலடுக்கில் தீவிரமான சுழற்சி என்பது உருவாகியிருக்கிறது. தீவிரமான சுழற்சி நிலை வரக்கூடிய சூழ்நிலையில் தமிழகத்தில் இன்றைய தினம் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், வெப்பச்சலன இடிமலை பொறுத்தவரையில் 15ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்று சொல்லியிருந்தோம். இன்றைய தினம் எந்தெந்த மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கப் போகிறது என்பதை பற்றி விரிவாக நம்ம பார்க்கலாம். பொதுவாக நேற்றைய தினம் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் அறிவிக்கப்பட்டபடியே கர்நாடக இளையோர் பகுதியில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, சேலம், ஈரோடு மற்றும் தருமபுரி, நாமக்கல் மற்றும் மதுரை மற்றும் சிவகங்கை, விருதுநகர் இன்னும் பல்வேறு மாவட்டங்களிலும் வட தமிழகம், வட கடலோரம் என பல்வேறு மாவட்டங்களில் பரவலாகவே மழை என்பது பதிவாகிறது. இன்றைய தினமும் பரவலாக கர்நாடக இளையோர் பகுதிகளான சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்கள் எல்லாமே பெரும்பாலான இடங்களில் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. கர்நாடக எல்லையோர பகுதிகள் பரவலாக மழை பெய்யும். நேற்றைய தினம் ஒதுக்கியிருந்த பகுதிகள் இன்றைய தினம் பரவலாக பெய்யும். இன்றைய தினம் ஒதுக்கி இருந்தாலும் கவலை வேண்டாம், நாளை பெய்துவிடும். இந்த மழைப்பொழிவை பொறுத்தவரையில் 26ஆம் தேதி வரையிலும் தொடர்ந்து நீடிக்க இருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களையும் பெய்யும். நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, திண்டுக்கல், திருப்பூர் மற்றும் சேலம் இந்த மாவட்டங்களையும் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களையும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி பகுதியிலும் மழை எதிர்பார்க்கலாம். காற்று பகுதிகளிலுமே மழை இருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் மேற்கே இருக்கும், மேற்கே நல்ல மழை இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் மேற்கே நல்ல மழை இருக்குது. திருவண்ணாமலையிலையும் நல்ல மழை இருக்குது. அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் தஞ்சாவூரில் நேற்று பரவலாகவே மழை பெய்திருக்கணும். இந்த நிலையில் இன்றைய தினமும் பரவலாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தஞ்சாவூர் மற்றும் நாகப்பட்டினம், விழுப்புரம் மாவட்டங்களிலும் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். பாண்டிச்சேரியிலும் பரவலாக எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் கடலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம் இந்த விழுப்புரம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பகுதி தான். விழுப்புரத்துடைய வடக்கு பகுதி, பாண்டிச்சேரி மற்றும் கடலூர் இந்த பகுதியில் மையப்பகுதியில் நல்ல மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துடைய வடக்கு பகுதியில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். வடமேற்கு பகுதியில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் பரவலாக மழை இருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்துடைய தெற்கு பகுதி, தென்கிழக்கு பகுதி, தென்மேற்கு பகுதியில் நல்ல மழை இருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் முழுதுமே பரவலாக மழை இருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தில் பெரும்பாலும் நீண்ட நாட்களாக மழை இல்லாமல் இருந்திருக்கு. இந்த சூழ்நிலை இன்றைக்கிலிருந்து பரவலாக மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக கோடையில் பெய்யாத மழை, அதாவது பார்த்திங்கன்னா ஏப்ரலில் தீவிரமாக இருந்த மழை மீண்டும் மேலே சற்று குறைவாக இருந்தது. மேயும் சேர்த்து இந்த மாதத்தில் பெரும்பாலான இடங்களில் சில இடங்கள் ஏரி குளங்களை நிரப்பக்கூடிய அளவிற்கு மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு இடங்களில் ஏரி குளங்களை நிரப்பலாம், வாய்ப்புகள் அதிகம். நிரப்பிவிடும் கண்டிப்பாக 10-15 சென்டிமீட்டர் அளவுக்கு வரும்போது விவசாய பணிகளையும் பாதிப்படையும். சில இடங்களில் நெல் கொள்முதல் நிலையங்களிலும் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பதற்கு உங்களோட நெல் கொள்முதல் பணிகள் பாதிப்படைவதற்கான வாய்ப்பு இருக்குது. மதியத்திற்கு மேலே எந்த ஒரு பணிகளையும் செய்ய வேண்டாம். 38 மாவட்டத்திலையும் மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. 38 மாவட்டத்தில் எந்த ஒரு பகுதியும் ஒதுக்கலை. கடலோரத்து மட்டும் சந்தேகம், மற்றபடி அனைத்து மாவட்டங்களுமே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மதிய வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.